ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரியல்மி C20 பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து 6.50 இன்ச் கொடுக்குறாங்க. இது G35 வந்து ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. 5MP ஃப்ரண்ட் கேமரா, 8MP வந்து பேக் கேமரா கொடுத்துருக்காங்க. 2GB ரேம், 32GB வந்து ரோம் கொடுத்துருக்காங்க. 5000 மெகாபிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்ட் 10 வெர்ஷன். இது அடுத்தது வந்து ரியல்மி C21. இது வந்து 6.50 இன்ச் கொடுத்துருக்காங்க. 5MP கொடுத்துருக்கு ஃப்ரண்ட் கேமரா. 13+2+2MP வந்து பேக் கேமரா கொடுத்துருக்காங்க. 3GB ரேம், 32GB ரோம் கொடுத்துருக்காங்க. 5000 மெகாபிட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆண்ட்ராய்ட் 10 வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரியல்மி C25. இது வந்து 650 இன்ச் வந்து கொடுத்துருக்காங்க. G70 ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. 8MP ஃப்ரண்ட் கேமரா, 48+2MP வந்து பேக் கேமரா கொடுத்துருக்காங்க. 4GB ரேம், 64GB ரோம் கொடுத்துருக்காங்க. 6000 மெகாபிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்ட் 11 வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த 3 மொபைல்ஸுமே நல்லாயிருக்கும்னு தோணுது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.